हाय फ्रेंड्स वणक्कम ICERA रेसिंग पिजन चैनल इतने नाட்கள் ஆயிடுச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 14 பத்தி ஒரு எக்ஸ்பிளைன் வந்து பண்ண போறேன் இது வந்து எப்படி அப்படினா ஷார்ட் டு லாங் டிஸ்டன்ஸ் ஏனா நிறைய நண்பர்கள் வந்து ஷார்ட்டுக்கு புராவ பண்ணிடுவோம் மிடில் டிஸ்டன்ஸ்க்கோ லாங்குக்கோ நம்மளால வந்து பண்ண முடியாது அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு புராவம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால போய் சூஸ் பண்ண முடியாது ஒரு புறாவை எப்படி சூஸ் பண்ணணும்ன்றத பத்தி நான் உங்களுக்கு நிறைய வீடியோல நிறைய விஷயங்களை ஒரு பீப்புளாவும் எப்படி பார்க்கணும் பிசிக்கலா வந்து அதை எப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம சேனல்ல வந்து நிறைய வீடியோஸ் வந்து வரக்கூடிய நியூ ஃபேன்ஸருக்காகவும் யங் ஃபேன்ஸருக்காகவும் ஓல்டு ஃபேன்ஸருக்காகவும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் ஒரு சிலர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்கீங்க அதுக்கேற்ற படியில வந்து நான் நிறைய பண்ணி வச்சிருக்கேன் புது புது ஃபேன்ஸருங்க உள்ள வரும்போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸா ஆகும்போது அப்போ என்ன பண்ணுங்கன்னா உள்ள போயிட்டு பாருங்க ஒரு பீப்புளை பத்தி எப்படி போட்டிருக்கோம் ஒரு பிசிக்கல் ஃபிட்னஸை பத்தி எப்படி போட்டிருக்கோம் ஒரு பேரிங்கை பத்தி எப்படி போட்டிருக்கோன்றத வந்து எல்லா வீடியோஸும் வந்து பாருங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மற்றபடி ஃபீடு மெடிசன்ஸ் எல்லாமே போட்டிருப்பேன் நீங்க எந்த டவுட் இருந்தாலும் உள்ள போய் தேடினீங்கன்னா கட்டாயமா அந்த வீடியோஸ் வந்து இருக்கும் அதனால தொடர்ச்சியா வந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் புதுசா வரக்கூடிய நண்பர்கள் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும் இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னா ஷார்ட் டு லாங் டிஸ்டன்ஸ் உண்டான ஒரு பேரிங்கை பார்க்க போறோம் இதுல வந்து எப்படின்னா மேலுக்கு வந்து கோல்டன் பிரவுன் ரெட் GBR அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன் ஃபீமேலுக்கு வந்து ஆரஞ்சு வித் ரெட் மிக்ஸ் ஆன மாதிரி போட்டிருக்கோம் இது ஷார்ட் டு லாங் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன் இதனுடைய எக்ஸ்பிளைன் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பீப்புள் வந்துட்டு மேலுக்கு மீடியம் பீப்புளும் ஃபீமேலுக்கு வந்து ஸ்மால் பீப்புளும் மேட்ச் பண்ண போறோம் மேலுக்கு வந்து மீடியம் பீப்புள் ஃபீமேலுக்கு வந்து ஸ்மால் பீப்புள் இந்த பீப்புள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெளிவான ரவுண்டா இருக்கணும் மெயின் இம்பார்ட்டன்ட் எந்த ஒரு பீப்புளை எடுத்தாலும் புறாக்களுக்கு ரேஸ் பண்ணக்கூடிய இந்த ஓமர் புறா கேட்டகரியிலையும் சரி மற்ற புறாக்களின் கேட்டகரியிலையும் சரி கட்டாயமா தெளிவான ரவுண்டு ஷேப்பை அது வச்சிருக்கணும் மெயின் இம்பார்ட்டன்ட் மேலுக்கும் ரவுண்டு ஃபீமேலுக்கும் ரவுண்டு பட் மேலுக்கு மீடியம் பீப்புள் ஃபீமேலுக்கு வந்து ஸ்மால் பீப்புள் செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா இன்னர் மசில் மேலுக்குள்ள இன்னர் மசில் வந்து பாத்தீங்கன்னா 100% குறித்து அது வந்து குறிக்கிறேன் ஃபீமேலுக்கு வந்து 75% இன்னர் மசில் இருக்குதுன்னு சொல்றேன் ஏன் சார் ரெண்டும் சேமா பண்ணலாமா அப்படின்ற வீடியோக்களை வந்து நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயமா ரெண்டும் ஒரே ஈவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இருந்தால் உங்களுக்கு தான் நல்லது சரிங்களா ரெண்டுமே சரிசமமா இருந்தா உங்களுக்கு நல்லதுதான் சரிங்களா ஆனா இதுல இருக்கக்கூடிய விஷயம் அதுல இருக்க கூடாதுன்னு யாரும் மேட்ச் பண்ண கூடாது இதுல இருக்கிறத விட இதுல கூடுதலா இருக்கணும் இல்ல இதுல இருக்கிறத விட இது கூடுதலா இருக்கணும் அந்த மாதிரி தான் நீங்க மேட்ச் பண்ணணும் இதுல இல்லாத விஷயம் அதுல இருக்கணும் அப்படின்னா கட்டாயமா ஃபெயிலியர் ஆயிடும் அப்படி தெரிஞ்சுக்கங்க இன்னர் மசில் வந்து மேலுக்கு 100%ம் ஃபீமேலுக்கு வந்து 75% இருக்குது பிஷப் சர்க்கிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு தெளிவான இது ஏன்னா கோல்டன் பிரவுன் ரெட்னு சொன்னதுனால தெளிவான கோல்டு பிஷப் சர்க்கிள் 85% பிஷப் சர்க்கிளையும் சரிங்களா 15% அந்த பிஷப் சர்க்கிள்ல பிளாக் டச் வர மாதிரி ஒரு 15% இருக்குது அப்ப இந்த மேல் வந்து என்ன கேட்டகரி அப்படின்னா டியூல் கேட்டகரி ரேஸும் பண்ணும் பிரீடும் பண்ணும் சரிங்களா ரேஸும் பண்ணோம் பிரீடும் பண்ணோம் இதுக்கப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து தெளிவான ஒரு ஆரஞ்சு சர்க்கிள் வச்சிருக்கு 100% தெளிவான ஆரஞ்சு சர்க்கிள் வச்சிருக்குது இதனுடைய டெப்த்னஸ் இதனுடைய பிராட் வந்து பாத்தீங்கன்னா 85% தான் இருக்குது மேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஷப் சர்க்கிளினுடைய பிராட்னஸ் வந்து 100% இருக்குது திக்னஸ் கனம் பாத்தீங்கன்னா அதனுடைய அகலம் வந்து மேலுக்கு வந்து 100%ம் ஃபீமேலுக்கு வந்து 85% இருக்குது மேலுக்கு தெளிவான கோல்டு பிஷப் சர்க்கிள்ல 85%ம் 15% பிளாக்கும் டச் ஆயிருக்குது ஃபீமேல்ல வந்து 100%ம் ஆரஞ்சு சர்க்கிள் தெளிவா இருக்குது அதுல பிளாக் டச்சோ எதுவுமே கிடையாது அடுத்ததாக இன்னர் ஐரிஸ் மேல்ல வந்து அப்படியே அழிச்சிருக்கும் பாருங்க ஒரு மாதிரி ஷேடோ மாதிரி இன்னர் ஐரிஸ் வந்து மேல்ல ஷேடோ ஃபீமேல்லையும் இன்னர் ஐரிஸ் வந்து ஷேடோ இந்த ஷேடோ வந்து எதை குறிக்கும் அப்படின்னா பேட்னுடைய ஸ்பீடை குறிக்கும் ஸ்டாமினாவை குறிக்கும் அந்த புறா வந்து எங்க வந்து உக்காந்தாலும் வித்தின் ½ an hour 1 hourல திருப்பி ஜர்னி பண்ண ஆரம்பிச்சிரும்
அதுக்காக தான் அந்த ஷேடோ ஃபார்மிங் இருக்கணும். ஒரு இதுக்கு முன்ன பண்ண ஒரு சில பேரிங்ல வந்து ஒரு ஷேடோ இருக்கும், ஒரு ரவுண்ட் இருக்கும், ஸ்லோ பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும் இல்லைங்களா. பட் இந்த பேட் வந்து ஷார்ட் டு லாங் பண்றதுனால வேகத்தை அளவுக்கு அதிகமான வேகத்தை கொண்டு பறக்க வேண்டும் என்பதனால் ரெண்டுத்திலுமே வந்து ஷேடோ பேரிங் பண்றோம். இன்னர் ஐரிஸ் வந்து ஷேடோ, மேல் அண்ட் ஃபீமேல் போத் ஆஃப். அவுட்டர் ஐரிஸ் வந்து மேல்ல வந்து புள்ளி புள்ளியாகவும் கொடி கொடியாகவும் ரெட் பிக்மெண்டேஷன் புள்ளி புள்ளியாகவும் கொடி கொடியாகவும் இருக்குது. அவுட்டர் ஐரிஸ்ல வந்து மேல்ல புள்ளி புள்ளியாகவும் கொடி கொடியாகவும் ரெட் பிக்மெண்டேஷன் இருக்குது. சரிங்களா, ரெட் பிக்மெண்டேஷன் இருக்குது. ஃபீமேல்ல வந்து பாத்தீங்கன்னா அதே ரெட் பிக்மெண்டேஷன் எப்படி இருக்குன்னா சுழல் சுழலாக புள்ளி புள்ளியாகவும் சுழல் சுழலாகவும் இருக்கின்றது. இதுல கொடி கொடியாக இல்லை. ஒரு லேயர் ஃபார்மிங்க ஃபார்மேஷன் பண்ணுது. ஃபீமேல்ல வந்து ஒரு லேயர் ஃபார்மிங்க பண்ணுது. சுழல் சுழலாகவும் கொடி கொடியாகவும் போகாம சுழல் சுழலாகவும் புள்ளி புள்ளியாகவும் இருக்குது ஃபீமேல்ல. மேல்ல புள்ளி புள்ளியாகவும் கொடி கொடியாகவும் இருக்குது. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இந்த புறாவின் தன்மையானது வேகத்தை பறக்க அதிகரிக்கும். அதுக்கப்புறமா வந்து ஹெல்த் ரிங். இந்த ஹெல்த் ரிங் வந்து எந்த மாதிரி சார் இருக்கு அப்படின்னா மேல்ல சரிங்களா கோல்டு கலர் ஹெல்த் ரிங், ஃபீமேல்ல ஆரஞ்சு கலர் ஹெல்த் ரிங். மேல்ல கோல்டு கலர் ஹெல்த் ரிங், ஃபீமேல்ல ஆரஞ்சு கலர் ஹெல்த் ரிங் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இதனுடைய பிள்ளைகள் வந்து எந்த மாதிரி வரும், இதனுடைய யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த மாதிரி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் 1 இதனுடைய யங்ஸ்டர் வந்து கேண்டி கிராவல். நம்பர் 1 கேண்டி கிராவல்ல வரும். நம்பர் 1 பேர் கேண்டி கிராவல். நம்பர் 2 இந்த பேரிங் பண்ணீங்கன்னா நம்பர் 2 என்ன வரும் அப்படின்னா சில்வர் கிராவல். நம்பர் 3 கோல்டன் பிரவுன் ரெட். நம்பர் 4 கோல்டன் பிரவுன் ரெட் வித் கிரீன் கலர் மிக்ஸ் ஆகி வரும். எங்க மிக்ஸ் ஆகி வரும்னா பிஷப் சர்க்கிள் வந்து கிரீன் கலர் மிக்ஸ் ஆகி வரும். கோல்டன் பிரவுன் ரெட்ல பிஷப் சர்க்கிள் கிரீன் கலர் மிக்ஸ் ஆகி வரும். நம்பர் 1 கேண்டி கிராவல், நம்பர் 2 சில்வர் கிராவல், நம்பர் 3 கோல்டன் பிரவுன் ரெட், நம்பர் 4 கோல்டன் பிரவுன் ரெட் வித் பிஷப் சர்க்கிள் இன் கிரீன் கலர்ல வரும். இப்படி வந்து ஒவ்வொரு பேரிங்க பண்ணும்போது நீங்க கவனமா பண்ணுங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்டீங்க, என்ன கேட்டீங்கன்னா பீப்புளுக்கு அடுத்தபடியா வரக்கூடிய ஒரு இன்னர் மசில கோரலேஷன் சர்க்கிளா நினைச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்டீங்க. கட்டாயமா அப்படி நினைக்க கூடாது. மிஸ்டேக்ஸ் வந்து அதிகமா வரும். பீப்புள் ரவுண்டா இருக்கணும், அதாவது கண்ணே தெளிவான ரவுண்டா இருக்கணும். கண்ணுக்குள்ள எந்த ஒரு விதமான கோணல் மாணல், நீங்க நெடுலல்கள் கோணல்கள் மாணல்கள் எந்த மாதிரியான பல விஷயங்கள் ஏறுமாறா பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமா அதுல வரக்கூடிய யங்ஸ்டருங்க மிஸ்டேக் பண்ணுன்றது வந்து உறுதி. சரிங்களா, அதுல வரக்கூடிய யங்ஸ்டர்கள் வந்து மிஸ்டேக் பண்ணும். அப்போ உங்களால வந்து ஒரு புறா லாங் பண்ணும், ஒரு புறா மிடில் பண்ணும், ஒரு புறா ஷார்ட் பண்ணும், மீது ரிமைனிங் புறா மொத்தமே தொலையும். அதனால எந்த அளவுக்கு உங்ககிட்ட புறாக்கள் இருந்தாலும் நீங்க வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா சரியான ஒரு ரவுண்டா பக்க கிளியாரிட்டியா இருக்கணும். அப்படி இருந்து எடுத்தீங்கன்னா உங்களால கட்டாயமா வந்து ஒரு பேரிங் பண்ணும்போது சக்சஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா, அடுத்தடுத்த வீடியோ கட்டாயமா வந்து நான் தொடர்ச்சியா வந்து அப்லோட் பண்ணுவேன். இதனால வந்து யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம், ஏன்னா நம்ம வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஒரு சில காரணங்களால் வந்து டிலே ஆச்சே தவிர மற்றபடி வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து வந்து இந்த ஓமர் புறானுடைய 25 பார்ட் வகையான ஐசைன்ஸை வந்து அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இன்றி கிரேபாஸ் வந்து பாத்தீங்கன்னா பீப்புளை பத்தி போட்டிருக்கேன், ஐசைன்ஸை பத்தி. பிசிக்கல் ஃபிட்னஸ் பெண்டிங்கு, பேரிங் பெண்டிங்கு, ஃபீடு பெண்டிங்கா இருக்கு, வித் சப்ளிமெண்ட்ஸ் பெண்டிங்கா இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே போடுவேன். அதுக்கு அடுத்தபடியா ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஃப்ளேயர்ஸை பத்தி கேட்டிருந்தீங்க. ஐஃப்ளேயர்ஸனுடைய டாப் டு பாட்டம் எல்லா டீட்டெயிலும் கட்டாயமா நம்ம ஐசரா ரேசிங் ஹோமர் பிஜன் சேனல்ல தொடர்ந்து எல்லாமே வரும். இந்த பார்ட்டெல்லாம் முடிச்சு ஃபேன்சி பேடு அதையும் பிளானிங் வச்சிருக்கோம். கடைசியாக வந்து இதுல சொல்ல முடியாது, தொடர்ச்சியாக
தொடர்ச்சியாக வந்து இதுல சண்டைக்கோழி பத்தின ஃபுல் டீடைல்ஸும் வந்து ஒரு சில ஜாம்பவான்கள் இருக்காங்க நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கிட்ட அவங்களுடைய நாலேஜ்ல அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதுல வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்கேன். கட்டாயமா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயமும் சண்டைக்கோழி பத்தின ஃபுல் டீடைல் எல்லா விஷயங்களும் வந்து நம்ம ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல்ல வந்து போடுவோம். இதுல வந்து என்ன பிளானிங் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் ஓமர் புறான் மட்டும் இல்ல, ஓமர் புறா, கர்ணப்புறா, ஐஃப்ளேயர்ஸ், கோழி, மற்ற ஒரு சில முக்கியமான பெட்ஸ் எல்லா டீட்டெயிலும் டாப் டு பாட்டம் என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்க கூடாது, எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி எல்லாம் செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரி செலக்ட் பண்ண கூடாது அப்படின்றதுக்கான எல்லா விதமான முன் எச்சரிக்கையோட முன் அனுபவங்களோட முன் விஷயங்களோட எல்லாத்தையும் வந்து கட்டாயமா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஐஸ்ரா ரேசிங் வார்மர் பிஜன் சேனல்ல கட்டாயமா நீங்க உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லாதது, அதாவது உங்களுக்கு கிடைக்காத எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லாம நம்ம சேனல்ல எல்லா டீட்டெயிலுமே ஒரு ஓமர் புறா பத்தி வந்தா டாப் டு பாட்டம் எல்லாம் இருக்கும், ஒரு கர்ணப்புறா பத்தி வந்தா டாப் டு பாட்டம், ஒரு ஐஃப்ளேஸ், ஒரு கோழி எல்லாத்த பத்தியுமே டாப் டு பாட்டம் ஈச் அண்ட் எவ்ரி எல்லாமே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய ஆதரவும் இருந்தால் போதும். நம்மளுடைய சேனல் அடுத்த இலக்கோட கட்டாயமா உங்களை சந்திப்பேன். அதுவரை ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.